So Samsung Galaxy M32 உடைய unboxing and first impression தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். So இந்த ஸ்மார்ட்ஃபோன் இந்தியால ஜூன் 21st அன்னைக்கு லான்ச் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் சேல் அப்படினு பாத்தீங்கன்னா ஜூன் 20th அன்னைக்கு ஆஃப்லைன் ஆன்லைன்ல உங்களுக்கு அவேலபிளா இருக்கும். இதோட லான்ச் பிரைஸ் அப்படினு பாத்தீங்கன்னா 14,999 க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. பொதுவா M30 சீரிஸ் அப்படினு சொன்னாவே 17,000 to 19,000 பிரைஸ் செக்மென்ட்ல தான் இருக்கும். இந்த வாட்டி அஃபோர்டபிளா லான்ச் பண்ணிருக்காங்க அப்படினு சொல்லலாம். அது மட்டும் இல்ல நீங்க ஒருவேளை ICICI டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு யூசரா இருந்தா இந்த ஸ்மார்ட்ஃபோன் அடிஷனல் 1250 ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ 13,715க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு சாம்சங் கேலக்ஸி M32ல என்ன தான் இருக்குது வாங்க குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் என் பேர் வானா, இது டெக்னிக்கல் சென்னை, அனைத்து டெக் செய்திகளும் தமிழில். ஸோ பாக்ஸில் கேலக்ஸி M32 பிரிண்ட் பண்ணி ரொம்பவே காம்பேக்ட் பாக்ஸாக இருக்குது. இதில் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உள்ள என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு கிளியராக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. கேமரா, பேட்டரி, சூப்பர் AMOLED டிஸ்பிளே எல்லாமே இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதோட ஸ்டோரேஜ் வேரியன்ட்ஸ் அண்ட் கலர்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. இது 4GB 64GB ஸ்டோரேஜ் வேரியன்ட் நம்ம கிட்ட இருக்கிறது. இன்னொரு ஸ்டோரேஜ் வேரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6GB 128GB ஸ்டோரேஜ் வேரியன்ட் 16,999க்கு அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டு கலர் வேரியன்ட்ஸில் லான்ச் பண்ணியிருந்தாங்க, லைட் ப்ளூ அண்ட் பிளாக். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே மேலே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் அதாவது ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த கார்டில் உங்களுக்கு வாரண்டி, டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக சாம்சங் கேலக்ஸி M32 லைட் ப்ளூ கலரில் உள்ளே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ஸோ இதை ஓரம் வச்சிடலாம். வேறு என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தா அடுத்ததாக Type-C to Type-A கேபிள் கொடுத்துருக்காங்க. கூடவே 15W சார்ஜர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஸ்மார்ட் ஃபோன் 25W வரைக்கும் உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும். அதோட சிம் எஜெக்டர் டூலும் உள்ளே இருக்குது. ஸோ இதுதான் பாக்ஸ்குள்ளே இருக்க கண்டென்ட்ஸ். இப்போ ஸ்மார்ட் ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். ஸோ ஸ்மார்ட் ஃபோனை அன்ராப் பண்ணுவோம் கவர்லேருந்து. ஸோ சாம்சங் கேலக்ஸி M32 லைட் ப்ளூ கலர் நம்ம கிட்ட இருக்கிறது கிளாசி பேக் பேனலில் இருக்குது. ஸோ ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது பேக் பேனல். அதோட வந்து நிறைய லைன்ஸ் வந்து டிசைன்ஸ் மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது அப்படியே சாம்சங்குடைய F62 எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. பட் F62ல ஒரு கிரேடியன்ட் ஃபினிஷ் இருக்கும். இது ஒரே கலர் உங்களுக்கு மேலேருந்து கீழே வரைக்கும். ஸோ இந்த லைட் ப்ளூ கலரில் பேக் பேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இதில் ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட கேமரா மாடியூல். உங்களுக்கு கேமரா பம்பே இல்லை. ஸோ ரொம்பவே ஈவனாக பண்ணியிருக்காங்க இந்த கேமரா மாடியூல். அதோட ஸ்கொயர் கேமரா மாடியூல் இருக்குது. LED ஃப்ளாஷ் லைட், சாம்சங்குடைய லோகோ கீழே கொடுத்துருக்காங்க. இந்த பேக் பேனல் கிளாஸியாக இருந்தாலுமே இது பாலிகார்பனேட் பேக் பேனல். சைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்ஸும் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா ரைட் சைடில் வால்யூம் அப் அண்ட் டவுன் பவர் பட்டன் இருக்குது. இந்த பவர் பட்டன் தான் உங்களுக்கு சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாராகவும் ஒர்க் ஆகும். ஸோ செக் பண்ணி பார்த்துலாம் எவ்வளோ தூரம் குவிக்காக இருக்குன்னு. ஸோ சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் சொல்லவே தேவையில்லை, ரொம்பவே குவிக்காக இருக்குது. கீழே உங்களுக்கு 3.5mm ஆடியோ ஜாக், மைக், Type-C போர்ட், ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க. அதே மேலே நாய்ஸ் கேன்சலேஷன் மைக். ஸோ சைடில் சிம் கார்டு ஸ்லாட்டோட இருக்குது. ஸோ இந்த சிம் கார்டு ஸ்லாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெடிகேட்டட் SD கார்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் 1TB வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். 2 சிம், அதுக்கப்புறம் ஸ்டோரேஜும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதோட வந்து பெல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஸ்லீக் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் 6000 mAhல பொதுவாக மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்சங் இங்கே ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. அதே சமயத்தில் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இதோட வெயிட்டும் நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். ஸோ இதோட வெயிட் அப்படின்னு பார்த்தா 197 grams. அவுட்லுக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாசி பேக் பேனல் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் பிடிக்கும். ஸோ ரொம்பவே ஸ்மூத் கிளாசி பேக் பேனல். அதோட இந்த லைன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அவுட்லுக் இருக்குது. அதோட கிளாசி ஃபினிஷ் அப்படிங்கிறதுனால ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மஜஸ் இது நிறைய கேட்ச் பண்ணுது. ஸோ வந்து டிப்யூ கேஸ் ரெகுலர் யூஸில் நீங்கள் போட்டுக்கலாம். அதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தா இது 6.4 inches சூப்பர் AMOLED பேனல் ஃபுல் HD ப்ளஸோட கொடுத்துருந்தாங்க. ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 Hz வரைக்கும் இது சப்போர்ட் பண்ணும். அதோட வந்து வைட் 1L1 சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து நீங்கள் OTT பிளாட்ஃபார்ம் கண்டென்ட்ஸ் எல்லாம் தாராளமாக வாட்ச் பண்ணலாம். டீசர்லேயே வந்து இது பிஞ்ச் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் வந்து இவங்க டீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் AMOLED பேனலில் பிளாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீப் பிளாக்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். கலர்ஸ் ரொம்பவே என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. அதோட கலர் கேலிப்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதோட வந்து 800 nits வரைக்கும் இது பிரைட்னஸ் இருக்குது. அதோட வந்து கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடெக்ஷன் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. நாச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வாட்டர் ட்ராப் நாச்சோட வருது. ஸோ ஓவரால் டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் கண்டென்ட்ஸ் வாட்ச் பண்ணனாலும் சரி, யூடியூப் வீடியோஸாக இருக்கட்டும், இல்லைனா OTT பிளாட்ஃபார்ம்ஸில் மூவிஸ் பார்க்குறீங்க, வெப் சீரிஸ் பார்க்குறீங்க, உங்களுக்கு கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்ட் கலர்ஸாக வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க எங்கள் சாம்சங். அதோட 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட் அப்படிங்கிறதுனால யூசர் இன்டர்ஃபேஸ்னா ஸ்மூத்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. எவ்வளோ நேரம் நான் அமேசான் ஷாப்பிங்கெல்லாம் ஸ்க்ரால் பண்ணுறேன், ரொம்பவே நல்லா
ஸ்மூத் ஹேண்டில் பண்ணுது. அடுத்ததாக இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி எக்ஸினோஸ் கிடையாது. சாம்சங் வந்து மீடியாடெக் ஹீலியோ G80 இந்த சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சிப்செட்டுடைய ANTUTU ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரெடெசஸர் எக்ஸினோஸ் 9611 வந்து உங்களுக்கு 1 lakh மேலே இருக்கும். பட் மீடியாடெக் ஹீலியோ G80 வந்து உங்களுக்கு 2 lakhs மேலே இருக்கும். அது ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததை விட உங்களுக்கு கேமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட்டும் ஓரளவுக்கு இந்த சிப்செட் வந்து மேனேஜ் பண்ணும். இதில் பேட்டில் கிரவுண்ட் மொபைல் இந்தியா வந்து விளையாடி பார்த்தேன். ஸ்மூத் அண்ட் அல்ட்ரா வந்து இது சப்போர்ட் பண்ணுது. இதில் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டில் வந்து பெரிய அளவில் லேக் இல்லை. இது ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து கேம் விளையாடும் போது ஹீட்டிங் இஷ்யூ இல்லை. நீங்கள் அக்ரெசிவ் கேமர் 4 hours 6 hours விளையாடுவீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரேம் ட்ராப்ஸ் பார்ப்பீங்க. ஒரு நார்மல் யூசர் ½ an hour விளையாடுவேன் 1 hour விளையாடுவேன் அப்படிங்கும்போது இது ஈஸியாக உங்களுக்கு ஹேண்டில் பண்ணும். எந்த இஷ்யூஸுமே கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் நார்மல் யூசேஜ் இதை நீங்கள் கால் பண்ணணும், நார்மலாக வீடியோஸ் பார்க்கணும், அதுவும் வந்து இது ஈஸியாக ஹேண்டில் பண்ணுது. மல்டி டாஸ்கிங்காக இருக்கட்டும், ஆப்ஸ் ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இது ஈஸியாக ஹேண்டில் பண்ணுது. அதே சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தா அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 11 யூசர் இன்டர்ஃபேஸ் One UI 3.1 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோனில் வந்து சில ஆப்ஸ் அதாவது ஸ்னாப்சாட் அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி தான் இருக்குது. தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிற ஆப்ஷனும் இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நாக் செக்யூரிட்டி அவைலபிளாக இருக்குது. பொதுவாக A சீரீஸில் தான் இருக்கும், பட் இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த நாக் செக்யூரிட்டியோடைய வெர்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.7, அதனால் செக்யூர் ஃபோல்டர் சப்போர்ட்டோடு இருக்குது. சாம்சங் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினி வெர்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஆல் G லைஃபும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ப்ரைவேட் அண்ட் பப்ளிக்னு ஈஸியாக ஸ்விட்ச் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதோட பேசிக் கால் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் குவாலிட்டி நான் வோடஃபோன் அண்ட் ஏர்டெல் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். இன்கமிங் அவுட் கோயிங் கால்ஸில் எந்த இஷ்யூஸுமே கிடையாது. கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கிடையாது. அதோட கால் ரெக்கார்டிங் இதில் அவைலபிளாக இருக்குது. எதிராளுக்கு தெரியாமல் நீங்கள் கால் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அடுத்தது கேமராஸ் அப்படின்னு பார்த்தா ரியர் சைடில் ஸ்கொயர் மாடியூலில் கேமராஸ் அலைன் பண்ணியிருக்காங்க. குவாட் கேமராவோட கொடுத்துருக்காங்க. 64 மெகா பிக்சல் பிரைமரி சென்சார். இது சாம்சங் உடைய ISOCELL GW3 சென்சாரோட கொடுத்துருக்காங்க. அது 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட், 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சார், 2 மெகா பிக்சல் மேக்ரோவோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எடுத்த பிக்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஷார்ட்ஸ் டே லைட்டில் வந்து டீட்டெயிலிங் ரொம்பவே நல்லாயிருக்கு. கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணி தான் காட்டுது. பட் இந்த கலர்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, பிரைட்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வைட் ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைனமிக் ரேஞ்ச் நல்லாயிருக்கு. ஓவரால் ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லையும் டீட்டெயிலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. போர்ட்ரேட் ஷார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஹெச் டிடெக்ஷன் ரொம்பவே நல்லா பண்ணுது. அதே ஃப்ரண்ட் கேமரா 20 மெகா பிக்சலோட கொடுத்துருக்காங்க. அகைன் இதுலேயும் வந்து நார்மல் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், போர்ட்ரேட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி தான் காட்டுது. நேச்சுரல் சாஃப்ட்வேர் சைட் கிடையாது. பட் இந்த என்ஹான்ஸ்மெண்ட் வந்து லைட்ஸோட கம்பைன் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஷார்ட்ஸோ ஹெச் டிடெக்ஷனுமே நல்லாயிருக்கு போர்ட்ரேட் ஷார்ட்ஸில். ஸோ ஓவரால் கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. அதே வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1080 to 30 FPS வரைக்கும் தான் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. இதில் ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீசென்ட் அப்படின்னு சொல்லலாம் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு. அதே ஆடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனோ ஸ்பீக்கர்ஸோட கொடுத்துருக்காங்க. லவுட்னஸ் நீங்களே கேட்டு பாருங்கள், இது லவுடாக தான் இருக்குது, கிளியராகவும் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ 3.5mm ஆடியோ ஜாக்கில் கேட்கும்போது இன்னுமே நல்லா இருக்குது இதோட சவுண்ட் எஃபெக்ட். அடுத்ததாக M30 சீரீஸ் அப்படின்னு சொன்னாவே வந்து மான்ஸ்டர் பேட்டரிக்கு தான் இது ரொம்பவே பாப்புலர். ஸோ இதில் டிசப்பாயிண்டே பண்ணலை. இதுவும் 6000 mAh பேட்டரியோட வருது. கூடவே சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து உங்களுக்கு 25 வாட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். பட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு 15 வாட் சார்ஜரோட இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நார்மல் யூசர் அப்படின்னா 2 நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ 6000 mAh கூடவே 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட், சூப்பர் AMOLED பேனலுடைய காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட் காம்பினேஷன். அதனால் உங்களுக்கு பேட்டரி ரொம்பவே எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் கேம் விளையாடும் போது உங்களுக்கு ஹீட்டிங்கும் ஆகலை. அதனால் பேட்டரி பொறுத்த வரைக்கும் இங்கே ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபாஸ்ட் சார்ஜர் 25 வாட் கொடுத்துருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட யாருக்கெல்லாம் இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டைம் நான் மூவிஸ் பார்ப்பேன், வெப் சீரிஸ் தான் பார்ப்பேன், பிஞ்ச் வாட்சிங்காக தான் எனக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வேணும் அப்படிங்கும்போது சூப்பர் AMOLED பேனலில் உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதே சமயத்தில் மேசிவ் பேட்டரி ட்ரெயினே ஆகாது. ஸோ இந்த 2 காம்பினேஷன் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். அதோட நான் ஒரு நார்மல் கேமர், டெய்லி 1 hour 1.5 hour விளையாடுவேன் அப்படிங்கும்போது இந்த 3 செக்மெண்ட்டும் வந்து உங்களுக்கு இந்த ப்ரைஸில் பெஸ்ட்டாக இதை ஹேண்டில் பண்ணும். ஸோ நீங்கள் ஒரு நார்மல் கேமர், அதே சமயத்தில் பெஸ்ட் டிஸ்பிளே கூடவே பெஸ்ட் பேட்டரி அண்ட் கேமராங்கும்போது சாம்சங் கேலக்ஸி M32 ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ சாம்சங் கேலக்ஸி M32 பற்றி உங்கள் கருத்து என்ன தவறாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.